அடிக்கடி ஏப்பம் வருதா இல்லை ரொம்ப ஜாஸ்தியாக ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்குதா, இதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சாப்பிட்றத கொஞ்சம் ஸ்லோவாக சாப்பிடுங்க. தண்ணி குடிக்கிறதையும் கொஞ்சம் ஸ்லோவாக தண்ணி குடிங்க. தென் இந்த கூல்ட்ரிங்க்ஸு, இந்த சோடா அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க, வேணவே வேணாம். அப்புறம் முட்டைக்கோஸு, காலிஃப்ளவர், அது பேர் என்ன, ப்ரக்கோலி, தென் அந்த டைரி ப்ராடக்ட்ஸ், அதாவது பால் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் அளவாக சேர்த்துங்க, அடிக்கடி சேர்த்துக்க வேணாம். இந்த வாயில் பபுள்கம் போட்டு மெல்றதை சுத்தமாக அவாய்ட் பண்ணிடுங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் நடங்க. தென் அடிக்கடி இஞ்சி டீ குடிக்க பாருங்கள். முக்கியமாக உங்களுக்கு இருக்க ஸ்ட்ரெஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதை உடனே பேலன்ஸ் பண்ணுங்கள், மேனேஜ் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணியும் உங்களுக்கு ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். அதில் ஹோமியோபதி ஒரு பெஸ்ட் சாய்ஸ், இந்த மாதிரி அடிக்கடி ஏப்பம் வர்றதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு, க்யூர் பண்ணுறதுக்கு. நன்றி, வணக்கம்.